கருணை வடிவமே சாயிநாதனே கனிவு காட்டிடும் சாய்ராம் ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகள் எல்லாருக்கும் அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, மனம் ஒரு அழகான தோட்டம் போலதான். அதுல மலர்களை வளர்க்குறதும் களைகளை வளர்க்குறதும் அவரவர் விருப்பம்தான். உன் மனசுல அழகான எண்ணங்களை விதைகளாக போட்டா உனக்கு அதிலிருந்து கிடைக்கும் பலனுமே அழகான மலர் போல நன்மைகளாகவே நடக்கும். அதை விட்டுட்டு நீ படுற கஷ்டத்தையும் கவலைகளை மட்டுமே உன் மனசு பூராவும் விதை மாதிரி நீ தூவி வச்சிருந்தீனா அதிலிருந்து வரும் பலனானது உனக்கு கஷ்டத்தை தருவதாகவும் வருத்தத்தை தருகிற விஷயங்களுமாகவுமே இருக்கும். அதனால தான் உன் மனசை நீ அழகான தோட்டம் போல மாற்ற முயற்சி செய். வீணான பயிர் விளையும் களைகளாக இருக்க விடாதேன்னு சொன்னேன். உனக்கே தெரியாம உன் மனசுக்குள்ள கவலைகள் மாதிரி ஏதாவது களைகள் வந்துட்டா அதை பிடுங்கி வெளியே எறிஞ்சிட்டு நல்ல விஷயங்களையும் சந்தோஷமான நிகழ்ச்சிகளையும் மட்டுமே யோசி. உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் நீ படுற கஷ்டங்களையும் நான் பார்க்காம இதை சொல்லவில்லை செல்லமே. எல்லாத்தையும் பார்த்த பிறகுமா சாயப்பா இப்படி சொல்றீங்களே? என் வாழ்க்கை முழுவதுமே முட்கள் நிறைந்த காடாக இருக்கும்போது என் மனசு மட்டும் எப்படி சாயப்பா சந்தோஷமாக இருக்க முடியும்னு கேட்காத. அந்த முட்கள் நிறைந்த காட்டை சுத்தம் செய்து உன் வாழ்க்கையை அழகான நந்தவனமாக நான் மாற்றி காட்டுறேன். அதற்கான நல்ல விஷயத்தை தான் இப்போ உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க போகிறேன். அதை உன்கிட்ட சொல்லி நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இருன்னு சொல்கிறதுக்காகவே இவ்வளவு நேரமாக உனக்காக காத்திருந்தேன் தங்கமே. விரைவிலேயே நீ எதிர்பார்த்தபடி அந்த விஷயத்தை உனக்கு வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுக்க போகிறேன். அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மகிழ்ச்சியை கொண்டு வரும் தங்கமே. இனி நீ கவலைப்படவே வேணாம், உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இப்போது நீ அனுபவிக்கிற துன்பம் எல்லாமே துவண்டு போகுது. இத்தனை நாட்கள் துவண்டு போயிருந்த உன் வாழ்க்கையில் சந்தோஷம் களைகட்ட தொடங்க போகுது. நீ எதிர்பார்த்தபடியே சந்தோஷமாக வாழப்போகிறாய் கண்மணியே. இதுவரைக்கும் உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி கிடச்சிருந்தா அதை ஒத்துக்கிறதுக்கு நீ தயங்கவே வேணாம். அதிலிருந்து நீ கற்றுக்கிட்ட பாடத்தை வச்சு இனி உன் வாழ்க்கையை கவனமாகவும் முறையாகவும் மாற்றி சந்தோஷமாக வாழ கற்றுக்கோ செல்லமே. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் எப்பொழுதுமே இருப்பேன். ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம்.